அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த கொசு பேட்டு இப்போ சமீப காலத்தில் ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொசு தொல்லை அதிகமாகிடுச்சு. குறிப்பாக சென்னையில் பார்த்திங்கன்னா ரொம்ப கொசு அதிகமாக இருக்குது. அதனால் நான் இந்த லிக்விடைசர்லாம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வீட்டில் வச்சுருந்தோன்னா கஷ்டம். அதுக்காக இப்போ இருந்தது ஒரு பழைய கொசு பேட்டு. ஸோ இதை நான் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். இது சார்ஜ் ஃபுல் டே போட்டாலுமே சார்ஜ் ஏறலை. பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் டெஸ்ட் பண்ணி காட்டுற பாருங்க. சத்தம் கேட்டிருக்கோம். ரொம்ப இது பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணி இந்த பேட்டரியை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த பேட்டரி ரொம்ப கம்மி தான். இது ஒரு 30-40 ரூபாயிலே இந்த பேட்டரி கிடச்சிடும் நமக்கு. ஸோ இது நான் சங்கேஸ்வர் எலக்ட்ரானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்லேயே ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தது இந்த பேட்டரி. ஸோ இந்த ஆம்ஸும் வோல்டேஜும் கரெக்டாக பார்த்துக்கணும். 4 வோல்ட் 0.4 ஆம்ஸ். இது அதோட கொஞ்சம் பெருசு தான். ஆனாலும் சரி, இதுதான் அவங்ககிட்ட இருந்தது. இது 4 வோல்ட் 0.5 ஆம்ஸ். இது கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. சரி, ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதான்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். நம்ம சால்டரிங் மிஷினை ஹீட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த ஒயர்ஸை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ தாங்க காம்போனன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொசு பேட்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்கிறது ஒரு சர்க்கியூட் போர்டு, ஒரு பேட்ரி, அப்புறம் இது சார்ஜ் போடுறதுக்கான ஒரு ப்ளக் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இங்கேருந்து லைன் இந்த கொசு பேட்டுக்கு போகும். அப்புறம் இது சுவிட்சு. இது சுவிட்சுன்றதை விட சும்மா ஒரு இதுதான், ஸ்டாப். இப்போ நம்ம இப்போ இது ஒர்க் ஆகுது. இப்போ இதை நீங்கள் தள்ளிட்டிங்கன்னா இது அமுக்க முடியாது. இது இந்த பிளாஸ்டிக் இதை அடைச்சிக்கும். சுவிட்சுக்கு ஆக்சஸ் பண்ண முடியாது. இப்போ இது ஓகே, அவ்வளோதான். ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சால்டரிங் மிஷின் சூடு போட்டு வச்சுருக்கோம். இந்த வயரை முதல்ல டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஒட்டி வச்சுருக்கு பேட்டரி. க்ளூ போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்துக்க வேண்டியது நம்ம ரெண்டு வயருமே ஒரே கலரில் இருக்கிறதுனால பாசிட்டிவ் நெகட்டிவ் செக் பண்ணிக்கிறது நல்லது. கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ் உள்ளது. அதை செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அப்படியே மாற்றிக்க வேண்டியதுதான். ஸோ ஃபஸ்ட்டு பாசிட்டிவை ரிமூவ் பண்ணிவிடுவோம். பாசிட்டிவ் டெர்மினலை ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகே, இது நம்ம சால்டரிங் பேஸ்ட்டு ஃப்ளக்ஸ் வச்சுக்கிட்டு சால்டரிங் பண்ணலாம். ஸோ இதுக்கான பொருள் இது சால்ட்ரிங் லெட்டு நான் வச்சுருக்குது. இது சால்ட்ரிங் பேஸ்ட்டு. அப்புறம் நான் எப்போவுமே அந்த கடையில் தான் நான் சொன்னேன்ல, சங்கேஷ் எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு கடை. ஸோ அவங்க தான் பெரும்பாலும் என்னோடய எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட தான் வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ ஃப்ளக்ஸ் வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இது சால்டரிங் மிஷின் ரொம்ப டேஞ்சரானது. சூடு வச்சுக்குவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் டெர்மினல் எடுத்து பார்த்து வச்சுக்குவோம். ஓகே, ஓட்டிடுச்சு. பாசிட்டிவ் ஓட்டியாச்சு. இப்போ அதே மாதிரி நெகட்டிவ் பழைய பேட்டரியில் எடுத்துகிட்டு
ஸோ பழைய பேட்ரி இது கழட்டி வச்சாச்சு. அதே மாதிரி புது பேட்ரி போட்டிருக்கோம். செக் பண்ணி பார்த்துடலாம் எப்படி ஒர்க் ஆகுதான்னு. பார்த்தீங்களா, ஸோ நல்லா பவர் ஆகிடுது. ஸோ பழைய பேட்ரி இது உள்ளே வந்து ரிமூவ் பண்ணது. இது 0.5 ஆம்ஸு. பட் ஆனால் போட்டது வந்து 0.4. ஏன்னா 0.5 கிடைக்கல, அதனால 0.4 போட்டேன். நான் யூஸ் பண்ண குழந்தைங்க இருக்கிறதுனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த பேட் வந்து இல்லாமல். ஏன்னா வீட்டில் கூட்டின அந்த கெமிக்கல் வச்ச ரெப்பலண்ட் நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அத்தோடவும் வந்து அது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்துடும். இப்போ மறுபடியும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்துடும். இதுனா நமக்கு இப்போ கொசு ஒரு தடவை அடிச்சுட்டு விட்டோன்னா அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ மறுபடியும் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அப்படியே இதை எடுத்து தூக்கி வச்சிட வேண்டியதுதான். ஸோ இந்த க்ளூவை போட்டு ஒட்டிட்டோன்னா நமக்கு அது மூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல இது வந்து ரப்பர் பேஸ்ட் க்ளூ. நம்ம நார்மலாக ஃபெவிக்விக் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும் அது. அப்படியே ஒட்டிட்டோன்னா அதான் கொஞ்சம் நேரம் காய்ஞ்சிரும். இது வந்து சக்தி ஃபிக்ஸ். இதுவும் அதே கடை எலக்ட்ரானிக் கடையில் தான் வாங்கினது. இது வந்து ரப்பர் பேஸ்ட்டு. ஸோ நம்ம நான் ஒன்ஸ் ஒட்டிட்டா நல்லா பிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணோன்னா போட்டு கட் பண்ணலாம் தேவையில்ல. ஜஸ்ட் ரப்பர் மாதிரி எலாஸ்டிக் மாதிரி வந்துடும். பிக்கிறப்ப பிச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே வச்சு பிச்சோம்ல இது, அதை எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் அது. ஸோ யூஸ் பண்ண பொருள்னு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு பேட்ரி, இது ஒரு பேட்ரி. ஒரு இப்போ புதுசாக வாங்க போனோன்னா இதுவே வந்து 200 250 ரூபா வந்துடும். ஒரு 30-40 ரூபா செலவுலேயே வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு வீட்டிலையே. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒரு சால்ட்ரிங் மிஷினு, கொஞ்சம் ஒரு ஃப்ளக்ஸு, அதுக்கப்புறம் வந்து லெட்டு, 3 பொருள் ப்ளஸ் இந்த பேட்ரி, ரீப்ளேஸ் பண்ண பேட்ரி, அவ்வளோதான். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டு இந்த பொருளை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும். மற்றபடி இந்த வேலைன்னு இல்லை, நீங்கள் எந்த சின்ன சின்ன எலக்ட்ரானிக் காம்போனன்ட் வீட்டில் பசங்களோட டாய்ஸ் ரெடி பண்ணுறது, ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒர்க் முடிஞ்சு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். வயர்ஸ் எதுவும் மாட்டாத மாதிரி பார்த்துட்டு டைட் பண்ணிக்க வேண்டியது தான். உள்ளே போட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணிவிடுவோம். அது ஒரு சிம்பிளான வேலை தான். இப்போ நம்ம கடைக்கெலாம் போயிருந்தோன்னா போய் இன்றைக்கி போய் நாளைக்கு வாங்கன்னுவாங்க. டக்குன்னு முடியாது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி. இருக்கப்போ இது மாதிரி நம்மளே கையில் வந்து பொருள் வச்சுருந்தோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஒட்டிகிட்ருக்கு. அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் டெஸ்ட் பண்ணுறப்ப இது மாதிரி ஹேண்டில் வந்து பிளாஸ்டிக் இருக்கிற மாதிரி வச்சு பிடிங்க. டேரெக்டாக இரும்பு வச்சிட்டிங்கன்னா அது கஷ்டமாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டிகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்களா நின்றுச்சு. ஸோ அதனால் வந்து அவ்வளோதான். இதில் எவ்வளோ சிம்பிளான ஒரு வேலை பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஒர்க் ஆகாத ஒரு கொசு பேட்டை நம்ம ஒர்க் பண்ண வச்சாச்சு. ஸோ தயவு செஞ்சு இப்போ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ஃபீட்பேக்லாம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மென்மேலும் வளர்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.